हलो एवरीवन इनकी नम्बर चैनलोड फर्स्ट वीडियो पाकलाम सो इंट्रस्टिंगा पड़े अब एड़े कॉम्प्लिकेटा नम्बर एना वो वीटल वह विदचना अभी पाक नमुदा सो फ्रेशर्स वो अभी अदा नम्बर ईसिये मत वो बेसिका पड़ा मुख्यम पातना वीटल वोमी पच मिग अपना इलाम नम्बर अजेंसी की अधिकम यूस पड़ो नम्ब करेक्टा समको अदा उणाम पाली आम्ब कड़े वांगो सो इतक मेल नम्बर पड़कू वीटल नम्बर विदिको अवान वीटल नम्बर वो हारवस्ट पड़ी समेल के यूस पड़ रहा सो इनकी नम्बर वीडियो एप्ली वीटल नम्ब हारवस्ट पड़े अब पाकपर इधर नहीं नम्बर चेनल सब्सक्रेबा मोद सब्सक्रेबिको पकलकान प्स्को अब अपकमिंग वीडियोसा उ नम्बर वीडियो स्किपन मुनसा पांग अरेक्टा इंफर्मेशन कर इपी वीटल पुदीना हारवस्ट पड़े पाक नंब एपी पुदीना वो वीटल विदुन पाको रोम ईसि स्टेप्स फर्स्ट पड़ी वो पुदीना वो वांगी अब इतमी कुछ मुतन स्टेमस इतमी मुतन स्टेप पाती आलरे कुछ वे वो फॉर्म कुछ मुना पाती वो वैट कलर चिना चिना वे वह सोलमारी वेरल विटरमारी स्टेम नम्बर कुछ सीकर ग्रोत वो सो इतमें फर्स्ट और टू डे वो और कंटेनर वो वाटर फिल पड़ी नम्बर वाला सो ना वो एं वाटर बाटिल सूमा जस्ट और वाटर कैन वीटल ये खाली वाटर कैन एना नार्मला एं कंटेनर यूस पड़ेंगे नम्बर कंटेनर इं वाटर फिल पड़ो वो नम्ब क्लिन पड़ी वचर अदीनो स्टेमसा वो नम्बर पटर इत व ना वाटर सोक पड़ी वे सो इतना वाटर मूवमेंट वो अटमुक नम्बर रूट्स वो प्ड्यूस अटटा रूट्सा कुछ अदक रूट्सा कुछ ना प्ड्यूस आने पिना इले वो तुड़ आरम से पड़े ना पड़ोना इत वो मणिल नटरला सो अब एंमारी मणिल नटो अब एव्व सीकर नम्बर वो ना से वो तुड़ एपड़ी नम्बर ना वीटल वो पुदीना हारवेस्ट पड़ाना इतम ना पाकपर सो अब टू डेस विटर इतमी सोक पड़ी वैसे सो टू डेस्क इतनी नम पापो ना वो वो टू डेस्क वो सोक पड़ी वे चलें सो वो टू टू थ्री डेस आती फर्स्ट नम्बर वेद इले इलेम तुड़ अब वो वो रूट सिस्टम वो फॉर्म पाती इत नम्बर कंटेनरलो वीटल एंकाल ना वो पार्सल्क वो अंत वो यूस पड़े इत वो वीटल एं कंटेनर एं पासन यूस पड़ा सो इतना यूस पड़ो कंपलसेशन अभी प्लास्टिक बैगन वो पार्सल बैग यूस पड़ा इतना नम्बर मण को आड़ों अगर वो इतना कोटांगुच्ची वो वेपर सो अब करेक्टाना बेसमेंटा इतनी पाती क्रास अब रे क्रास्क वो इधर और करेक्टा और शेप कोटांगुच्ची बैक वो डीकंपोसा उल्ले प्रच्न आगो अब कटीन अब ओड वो फाइबर डीकंपोस लेट आगे अब डीकंपोस आर्गेनिक अब कील मण को वो एक्स्ट्रा और मैन्यूरे दाँ से प्रच्न सो उ वीटल इतना कंपा उल वीटल नंबर सो इत वो वीटल एपड़ी चपाती यूस पड़े वो वीट पैक्स वांगी अभी एं प्राटा सर अंत कवर ना तिकावे इत वो टेन केजी पैक नहीं फाइव केजी यूस पड़ा उन्हें नाम पुदीना वेपो अभी वो आक्चुअल वेल कत् वो
ஸோ நீங்கள் இந்த மாதிரி பேக்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து முதல் லேயராக நம்ம இதில் ஜஸ்ட்டு கார்டன் சைடில் நார்மலாக உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற மண்ணே போட்டால் போதும், வேறு எதுவும் எக்ஸ்ட்ராவாக போடணும் அவசியம். இது வந்து ஆக்சுவலாக நேற்று ஃபுல்லாக மழை பெஞ்சதுனால மண் வந்து கொஞ்சம் ஈரமாகவே இருக்கு, நான் எடுத்து போட்டது. இது நார்மல் கார்டன் சைடு தான், வேறு எதுவும் இதில் மிக்ஸ் பண்ணல. அதுக்கு மேலே என்ன பண்ணுறோம்னா, உங்ககிட்ட கோகோ பீட் இருந்தால் கோகோ பீட் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆக்சுவலி நம்ம வந்து ஒரு நாள் தண்ணி ஊற்ற மறந்துட்டோம் அப்படின்னும் போது அதோடய வாட்டர் வந்து கொஞ்சம் நல்லா பிடிச்சி வச்சுக்கோம் கீழே. நான் வந்து வீட்டில் தேங்காய் நிறைய யூஸ் பண்ணுறேன், ஏன்னா என்கிட்ட கோகோ பீட்லாம் இல்லை. நாரை வந்து நம்ம டெய்லி பேசிஸில் யூஸ் பண்ணும்போது அந்த வேஸ்ட்டு தேங்காய் நார் நம்ம எடுத்து போட்டுருவோம். அது மாதிரி போடாமல் அதை வந்து நீங்கள் மொட்டை மாடியிலையோ இல்லை பால்கனிலேயோ நல்லா வெயில் படுற இடத்துல போட்டுட்டு டெய்லி அதுக்கு வந்து தண்ணி வந்து சும்மா தெளிச்சு விடுங்க. அப்புறம் அது கொஞ்ச நாள் வந்து கருப்பாக மாறிடும், அதுக்கப்புறம் அதை வந்து நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு மேலே வந்து நான் அந்த தேங்காய் நார்லாம் வந்து உதிர்த்து போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் பீஸ் பீஸாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம், ஆனால் கொஞ்சம் உதிர்த்து போடுங்க, அப்போ தான் வந்து வேர்லாம் அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் நல்லா இறங்கும். இதுக்கு மேலே உங்ககிட்ட வந்து செம்மண் இருந்தால் செம்மண் யூஸ் பண்ணலாம், இல்லை நீங்கள் வந்து இல்லை நார்மல் கார்டன் சாயிலே தான் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அதுவுமே யூஸ் பண்ணலாம், ப்ராப்ளம் இல்லை. கார்டன் சாயில் யூஸ் பண்ணும்போது என்ன பண்ணுங்கன்னா, கொஞ்சம் வந்து அதில் மாட்டு சாணம் அப்படின்னு சொல்லுவாங்க, கவுடங்க் வந்து கொஞ்சம் வந்து அதில் கலந்து போடுங்க. கவுடங்க் வந்து ரொம்ப ட்ரையானதாக இருக்கணும், ஆல்ரெடி காய வச்சு வச்சதை நீங்கள் திருப்பி எடுத்து ஒரு 2 டேஸ்க்கு வந்து தண்ணி தெளித்து அதை வச்சுட்டு தான் யூஸ் பண்ணணும். எடுத்தோடனே அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. அதுவுமே என்கிட்ட வந்து செம்மண்ணே இருக்குது, நான் அதையும் யூஸ் பண்ணுறேன். இப்போ வந்து இதில் மண் நிரப்பிட்டேன். இப்போ வந்து இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு நம்ம இப்போ வச்சுருக்கோம்ல அந்த புதினாவோட தண்டெல்லாம் எடுத்து இதுள்ள நட்டு வச்சுருங்க, அவ்வளோதான். இதை முடிஞ்ச வரையும் கொஞ்சம் கிராஸாக நடுங்க, ஏன்னா நம்ம கிராஸாக நட்டால் தான் இதில் இருக்கிற இப்போ புதுசாக வளர்கிற வந்து தண்டு வந்து என்னென்னா மேல் நோக்கி வளரும். இப்போ நான் எடுத்து வச்சுன்றது எல்லா புதினா தண்டுமே அதில் நட்டுட்டேன். இப்போ இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு இதில் இந்த இடத்துலலாம் கூட உங்களுக்கு வந்து முளைப்பு வரும், ஏன்னா நம்ம கிராஸாக நட்டிருக்கோம், அப்போ நிறையவே இதில் முளைப்பு வரும், அதுலேருந்து நம்மளுக்கு நிறைய புதினாவும் கிடைக்கும், அவ்வளோதான். ரொம்ப ஈஸி தான் இது வந்து வீட்டில் வளர்க்குறது. முக்கியமாக நீங்கள் வந்து கரெக்டாக என்னென்ன செக் பண்ணிக்கணுன்னா, உங்கள் பேக் வந்து கரெக்டாக வச்சுருக்கீங்களா, அதில் வந்து மண் வந்து கரெக்டான லெவலில் ஆட் பண்ணியிருப்போம்மா. நெக்ஸ்ட்டு முக்கியமானது உங்கள் பேக்கோட கீழே ஹோல்ஸ் போட்டிருக்கீங்களா, ஹோல்ஸ் இருந்தால் தான் தண்ணி வந்து வெளியே போகும், எக்ஸ்ட்ராவாக வாட்டர் வந்து உள்ளே ஸ்டாக்னெட் ஆகி நிற்காது, வெளியே போயிடும். புதினா வந்து நீங்கள் கொத்தமல்லி மாதிரியோ இல்லை மற்ற கீரை மாதிரியோ வந்து பாதி வளர்ந்தோடனே பிடுங்க தேவையில்லை, அதில் இருக்கிற இலையை மட்டும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும், மறுபடியும் இதிலே துளுத்துரும். ஆனால் நீங்கள் ஒரு தடவை வந்து இதில் வச்சுட்டாவே போதும். தண்ணி வந்து இதில் வந்து நட்டுட்டு முன்னாடி கொஞ்சம் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விடுங்க. இந்த தண்ணி ஆல்ரெடி மண் வந்து ரொம்ப ஈரமாக இருக்குது, நான் வந்து அதனால் தண்ணியை வந்து கொஞ்சம் கம்மியாகவே ஸ்ப்ரிங்கிள் பண்ணுறேன். உங்கள் மண் வந்து ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு டைம் ஊற்றும் போது கொஞ்சம் நல்லா தண்ணி வந்து கொஞ்சம் நல்லாவே அதுக்கு ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த டைமில் வந்து கொஞ்சம் கம்மியாகவே விடுங்க. மண் அதுவே மாய்ஸ்டராக இருந்தால் போதும், ரொம்ப தண்ணியை நீங்கள் ஊற்றி அதை கசகசனாக இருக்கக்கூடாது. புதினாவோட நியூட்ரிஷனல் வேல்யூ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து விட்டமின் ஏ, விட்டமின் சி, அயன், சோடியம் இதெல்லாம் வந்து இதில் அதிகமாகவே இருக்குது. ஸோ இது வந்து ரிச் இன் ஃபைபர்ஸ்னுமே சொல்லலாம். இது வந்து உங்கள் வெயிட் லாஸ் ப்ரோக்ராம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆன்டிபேக்டீரியல் அண்ட் ஆன்டிவைரல் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இதில் இருக்குது. நீங்கள் வந்து இப்போ இதை வந்து சுடுதண்ணியில் வந்து கொதிக்க வச்சுட்டு இதை வந்து இந்த தண்ணியை கூட நீங்கள் குடிக்கலாம், அது வந்து இம்யூன் சிஸ்டத்துக்கு நல்லாதான் கூட. அதே மாதிரி உங்களோட மியூக்கஸ் குடல் இருக்குல்ல, குடலில் வந்து பெருங்குடல் சிறுகுடலில் வந்து அதில் வந்து எந்த இன்ஃபெக்ஷனும் ஆகாம மாதிரி பார்த்துக்கும். ஸோ இதுக்குமே வந்து இது கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருக்குது, அதிகமாக எடுத்துக்க வேண்டாம், கம்மியாக எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் புதினா சட்னி மாதிரி இல்லை புதினா வந்து எதனா உங்கள் சமையல் ஆட் பண்ணி சாப்பிட்றீங்கன்னா ப்ராப்ளம் இல்லை, இது நீங்கள் டெய்லி பிளேசஸில் எடுத்துக்கினீங்களா தான் உங்களுக்கு வந்து ப்ராப்ளம். அது வந்து சில பேருக்கு ஒத்துக்கும் சில பேருக்கு ஒத்துக்காது. இப்போ நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஹார்ட் பர்ன் ஆகும், அதாவது நெஞ்சரிச்சல், அதுக்கப்புறம் வாமிட்டிங் வரும், ஹெட்டேக் கூட வரும். ஸோ எதுவுமே வந்து அளவாக யூஸ் பண்ணால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள்.
புதினா வந்து மண்ணில் மட்டும்தான் வைக்கணுமா, அதை வந்து நம்ம தண்ணியிலே வளர்க்கக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா வளர்க்கலாம். ஆனால் தண்ணியில் வந்து நம்ம அதுக்கான நியூட்ரிஷனல் பேசிஸ் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணணும். ஸோ அது வந்து எப்படி வளர்க்குறது நான் உங்களுக்கு போடணும்னா கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். நம்ம என்ன தான் வந்து அதுக்கு நியூட்ரிஷனல் பேசிஸ்லாம் கொடுத்து தண்ணியில் வளர்த்தாலுமே மண்ணில் வளர்கிற மாதிரி அதில் வந்து கரெக்டான ஒரு நியூட்ரிஷன் கண்டென்ட்லாம் வந்து அதுக்கு கிடைக்காது. ஸோ நான் வந்து அது எப்பயுமே ப்ரிஃபர் பண்ணுறதில்ல, மண்ணில் வைக்கிறது தான் நல்லது. நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து மண்ணில் வைக்கிறதுக்கு அந்த இடம் இல்லை, தண்ணியில் எப்படி வளர்க்குறதுன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் அதை நான் ரெடி பண்ணி போடுறேன். நீங்கள் நம்ம சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட அடுத்தடுத்த வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். கேட்ச் யூ லேட்டர் இன் மை நியூ வீடியோ. பாய்.